சீனாவின் தேசிய கொடி சந்திரனில் நாட்டப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் தேசிய கொடி சந்திரனில் நாட்டப்பட்ட 50 வருடங்களின் பின்னர் சீன கொடி சந்திரனில் நாட்டப்பட்டுள்ளது. காற்று வீசாத சந்திரனின் மேற்பரப்பில் 5 நட்சத்திரங்களுடன் செந்நிற சீன கொடி நாட்டப்பட்டுள்ளதை சீன தேசிய விண்வெளி ஆராய்ச்சி மையத்தினால் வெளியிடப்பட்டுள்ள படங்கள் காண்பித்திருக்கின்றன. சந்திரனுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள சீனாவின் ஆய்வுகளம் சந்திரனில் கல் மாதிரிகளையும் எடுத்துக்கொண்டு பூமியை நோக்கி அது வந்து கொண்டிருக்கின்றது. சீனா முன்னரும் 2 தடவைகள் சந்திரனுக்கு ஆய்வுக்கலங்களை அனுப்பியிருந்தது. இந்த தடவைதான் தேசிய கொடியை சந்திரனில் நாட்ட அந்த நாட்டினால் முடிந்திருக்கின்றது. அமெரிக்கா சந்திரனுக்கு அப்பலோ ஆய்வுக்கலம் மூலம் 1969 விண்வெளி வீரர்களை அனுப்பிய சமயத்தில் அமெரிக்காவின் முதலாவது கொடி அங்கு நாட்டப்பட்டிருந்தது. 1972 வரை மேலும் 5 அமெரிக்க கொடிகள் சந்திரனில் நாட்டப்பட்டிருக்கின்றன. 2012 5 அமெரிக்க கொடிகள் சந்திரனில் காணப்படுவதை நாசா உறுதிப்படுத்தியிருக்கின்றது. ஆனால் அந்த கொடிகள் சூரியனின் வெப்பத்தின் காரணமாக வெளியேறி இருக்கலாம் என்று விண்வெளி நிபுணர்கள் கூறியிருக்கின்றனர். அப்பலோ விண்கலத்தில் சென்ற விண்வெளி வீரர் அல்ட்ரின் சந்திரனில் நாட்டிய அமெரிக்க கொடி விண்கலத்திற்கு அருகில் நாட்டப்பட்டதால் கலம் பூமிக்கு புறப்பட்ட வேகத்தில் வேறு இடத்திற்கு பறந்து போய்விட்டது என்று தெரிவித்தார். சந்திரனில் மேற்பரப்பில் காணப்படும் மிகவும் மோசமான காலநிலைக்கு ஈடுகொடுக்கும் வகையில் துணியினால் செய்யப்பட்ட கொடிக்கு பதிலாக விசேடமாக தயாரிக்கப்பட்ட கொடியே சந்திரனில் நாட்டப்பட்டிருக்கின்றது என்று சீன விண்வெளி ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கொடி 2 மீட்டர் அகலமும் 90 சென்டிமீட்டர் உயரமும் 1 கிலோகிராம் எடையும் கொண்டது என்றும் விண்வெளி ஆய்வு மையம் குறிப்பிட்டிருக்கின்றது.